குட் ஆஃப்டர்நூன். எல்லோரும் எப்படி இருக்கீங்கள்? எஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்க நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம சென்டென்ஸ் படிச்சுட்டு நம்ம ஃபர்தர் என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? ஆல் ரைட். ஓகே. ஸோ நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்திருந்தோம்? டிஜிஇ. தட் இஸ் டிஜிஇ, ஜி, இது எல்லாமே வந்து ஜன்றது இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து ஜேல ஜ ஜ சவுண்ட் வரும், ஆனால் ஜேல எண்ட் ஆகாதுன்னு பார்த்தோம். ஸோ எப்போல்லாம் ஜ சவுண்ட் எண்டிங்கில் வருதோ நம்ம டிஜிஇ எழுதணும், இல்லாட்டி ஜிஇ எழுதணும்னு லாஸ்ட் கிளாஸில் பார்த்துருந்தோம். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி ஞாபகம் இல்லைன்னா ரிப்பீட்னா ஆறுன்னு டைப் பண்ணுங்க, நான் திருப்பி சொல்கிறேன். அப்படி இல்லாட்டி ப்ரொசீட்னா பின்னு டைப் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் வேர்ட்ஸ் ஜேர்ல எண்ட் ஆகாது, வீலையும் எண்ட் ஆகாதுன்னு நம்ம பார்த்தோம். ஸோ எப்பெல்லாம் வன்ற சவுண்டில் முடியுதோ அப்போ டிஃபால்ட்டாக ஒரு ஈயை எழுதிடணும். அந்த ரூலும் பார்த்துருந்தோம். டிஜிஇ அண்ட் ஜிஇன்னு கூட பார்த்துருந்தோம். எஸ், எஸ், நான் எஸ்ன்னு சொல்லுங்க. நான் இப்போ நம்ம இதை எப்படி படிக்கிறது ஒன்று நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? த என்றது ஒரு சைட் வேர்ட். ப ழ், இ, ப்ரி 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 ஜ. அப்ப நம்ம பிரிட்ஜ் இப்படி எழுதுறது இல்ல. இது தப்பு. ஜ என்ற சத்தத்துல முடியும் போது நம்ம டிஜிஇ எழுதிட்டோம். ஓகேங்களா? ஏன் இந்த டிஜி எழுதணும், ஏன் இந்த டிஜி எழுதல, இந்த இந்த ஜ எழுதல? இதுவும் ஜ சத்தம் கொடுக்குது, இதுவும் ஜ சத்தம் கொடுக்குது. இது ஏன் எழுதலை? ஏன்னா இங்கே வந்து ஐன்றது இ இ இ அதோட ஷார்ட் சவுண்ட் கொடுத்ததுனால நான் இதை தான் எழுதிடுவேன். ஸோ இந்த மாதிரி 3 லெட்டர்ஸ் சேர்ந்து ஒரு சத்தம் கொடுத்தா அதுக்கு பேர் ட்ரையகிராஃப்னு படிச்சிடணும். The bridge is long. என்ஜியும் ஒரு டயக்ராம் ங்னு சத்தம் போடும். The bridge is long. The st ஏ, இங்க ஏ என்ற லாங் வவல் சொல்லுச்சு, அதனால தான் நம்ம ஜிஇ போட்டோம். நம்ம டிஜி இங்க எழுத மாட்டோம். ஏன்னா இங்க என்ன சொல்லுச்சு? ஸ்ட் ஏஜ். இப்போ நீங்க சொல்லலாம், மிஸ் எனக்கு படிக்கும் போது இங்க எப்படி மிஸ் எனக்கு தெரியும் இதை வந்து இப்படி படிக்கணும், இப்படி படிக்கக்கூடாது அப்படின்னு? அதாவது இப்படின்னா ஷார்ட் சவுண்ட், இப்படின்னா லாங் சவுண்ட். இது அ, இது ஏ. கரெக்டா? இப்போ எனக்கு எப்படி மிஸ் தெரியும் நான் இதை இதவா படிக்கணுமா இதுவா படிக்கணுமா அப்படின்னா? கண்டிப்பாக இந்த சவுண்ட் வந்தா இங்க ஜிஇ எழுதியிருக்கும், இந்த சவுண்ட் வந்தா டிஜிஇ எழுதியிருக்கும். ஸோ இங்க யார் வந்திருக்கா? இதுதான் வந்திருக்கு, ஜிஇ வந்திருக்கு. அப்போ ஜிஇ வந்தா நான் ஏவை எப்படிவா படிக்கணும்? லாங் சவுண்டா தான் படிக்கணும். ஸ்ட ஸ்ட ஏ, இதை ஏ தான் உச்சாரிப்பேன். ஏன்னா இங்க யார் வந்திருக்கா? ஜிஇ வந்திருக்கா. ஸ்ட ஏஜ், ஸ்டேஜ். இதை இப்படி படிக்க கூடாது. ஸ்ட ஆஜ், ஸ்டாஜ்னு படிக்க கூடாது. கிளியரா? இதை ஏன் நம்ம ஏன்னு படிக்கிறோம்? ஏன்னா இங்க ஜிஇ வந்திருக்காங்க. The stage is at, tr, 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 ak, ak, t, e, வ்ல முடியுது. ஆனா நம்ம ஒரு ஈயை எழுதுறோம். ஏன்? ஏன்னா இங்கிலீஷ் வேர்ட்ஸ் do not end in v. ஓகே? The bridge is long, the stage is attractive. It is it is a k a a. இங்க இதை ஏன் ஏயா படிச்சேன்? ஏன்னா இங்க ஜி வந்திருக்கு. ஜி வந்தா அதை லாங் வவுலா தான் படிக்கணும். ஸ்ட ஏ க ஏஜ், கேஜ். இட் இஸ் அ கேஜ். கரெக்டா? அடுத்தது பாருங்க. இன் த என்றது சைட் வேர்ட். வ ஏ வில் வில் இ ஏ. இதை திருப்பி ஏன்றது ஏன் படிக்கிறேன்? இங்க ஜி வந்திருக்கு. வில்லேஜ். இந்த வில்லேஜ். தேர் தேர்ன்றது சைட் வேர்ட். தேர் ல் ஏ வ்ல முடியாது, ஏன்னா இதுதான் பேஸ் வேர்ட். அதை பாஸ்ட் டென்ஸ் ஆக்கிறதுக்கு தான் இங்க ஒரு ட போட்டிருக்காங்க. பட் ல் ஏ வ. இங்கிலீஷ் வேர்ட்ஸ் do not end in v, so we will write e. lived. Okay? A sight word. St, a,
ம் கான்சனன்ட் வந்தாலும் இந்த ஜ தான் எழுதணும். ஜிஇ தான் எழுதணும். ஒன்று கான்சனன்ட் இல்லாட்டி லாங் சவுண்ட் வந்தால் ஜிஇ எழுதணும். நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்துருந்தோம். ஸ்ட்ரேஞ்ச் ஸ் ஏ ஏ ஏன் இதை நான் ஏன்னு படித்தேன், இங்கே ஜிஇ வந்துச்சு. சேஜ் இன் த வில்லேஜ் தேர் லிவ்ட் அ ஸ்ட்ரேஞ்ச் சேஜ். கிளியர்னா கிளியர்னு சொல்லுங்க. இல்லை ரிப்பீட் வேணும்னா எது வேணுமோ ரிப்பீட் திருப்பி கேட்கலாம் தாராளமாக. நான் திருப்பி ரிப்பீட் பண்ண ரெடி. ஓகே. ஸோ ஐ சைட் வேர்ட் ப ஓஐன்றது ஆயின்னு படிக்கிறோம், நம்ம படிச்சிருந்தோம். ப ஆயில் பாயில்டு எட் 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 பாயில்டு. த ஆய் ஆயில். ஐ பாயில் த ஆயில். அப்புறம் லாஸ்ட் சென்டென்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணி எழுதிடுறேன். த பாய் த ப ஆய் என்ற சத்தத்துல முடியும் போது ஓவை தான் எழுதுவோம். பாய்ன்றது நம்ம இப்படி எழுதுறது இல்ல. இது இப்படி எழுதுறது இல்ல, இது தப்பு. பாய்ன்றது இப்படி தான் எழுதுவோம். கரெக்டா? ஸோ இதையும் லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருந்தோம். ஆயும் டிஜியும் பார்த்துருந்தோம். த பாய் had an attractive எப்படி எழுதுவீங்க? at track track tiv t i v v அதிலே முடிச்சிருவீங்களா? இல்லை, ஏன்னா இங்கிலீஷ் வேர்ட்ஸ் do not end in v-னால ஒரு ஈயை நம்ம எழுதிடணும். The boy had an attractive toy. toy இப்படி எழுதுவீங்க டாய்? லாஸ்ட்ல வந்தா y தான் எழுதணும். toy. The boy had an attractive toy. ஓகே. எஸ். இப்போ சென்டென்ஸ் உங்களை எல்லாருக்குமே கூட்டி கூட்டி படிக்க முடிஞ்சதுன்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம புது சவுண்ட்ஸ்க்கு போகலாமா? ஸோ லாஸ்ட் கிளாஸில் படித்த டிஜியும் ஆய் என்ற ஓஐ அண்ட் ஓஒய்ன்றது படித்தோம். ஸோ அதை ரிவைஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம சென்டென்ஸாக இன்னைக்கு படித்தோம். ஸோ இன்னைக்கு புது சவுண்ட்ஸ் பார்க்கலாமா? எஸ்னா எஸ்ன்னு சொல்லுங்க. இதில் ஏதாவது டவுட்னா டீன்னு டைப் பண்ணுங்க. ஸோ நீங்கள் எழுதியிருப்பீங்க நான் நம்புகிறேன். நான் வெயிட் பண்ணணுமா? எழுதியாச்சுன்னா எஸ்ன்னு சொல்லுங்க. ஸோ தட் நான் போர்டை ரப் பண்ணி நான் நெக்ஸ்ட் எழுதலாம். சொல்லுங்க. ரைட், எழுதியிருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் போர்டை ரப் பண்ணுறேன். ரிப்பீட்னு சொல்லியிருக்கீங்க சாப்பு மல்கண்டா. உங்களுக்கு எல்லா சென்டென்ஸுமே ரிப்பீட் வேணுமா இல்லை ரூலுக்கு ரிப்பீட் வேணுமா? ரூலை ரிப்பீட் பண்ணிடுறேன் உங்களுக்கு. லாஸ்ட் கிளாஸில் டிஜியும் ஜியும் நாங்கள் பார்த்துருந்தோம். ஸோ டிஜி எப்போ எழுதணும், ஜி எப்போ எழுதணும்? இப்போ நம்ம இங்கிலீஷில் வவல்ஸ் நம்ம படிச்சிருந்தோம். ஏஇஐஓயு, அதாவது ஷார்ட் வவல் சவுண்ட் எ இ ஓ அ. இந்த மாதிரி ஷார்ட் வவல் சவுண்டை, இதுக்கு பேர் தான் ஷார்ட் வவல் சவுண்ட். ஸோ எப்பெல்லாம் ஷார்ட் வவல் சவுண்ட் வருதோ அப்போ டிஜிஇ எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள் பேஜ்ன்ற ஒரு டிக்டேஷன் வேர்டு கொடுத்தா ப ஆ இந்த ஒலி தான் வந்தது, அதனால நான் இந்த டிஜி தான் எழுதணும். ஏன் இந்த இந்த இதை வந்து ஜியோவா கன்சிடர் பண்றோம்னா, இங்கிலீஷ் வேர்ட்ஸ் do not end in ஜே. இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து ஜேல முடியாது. முடியாதுன்னா எண்டிங் சவுண்டு ஜேர்ன் சத்தம் வந்தாலே நம்ம பேட்ச் இப்படி எழுதுறது இல்லையா? இல்லை ப ஆஜ் இப்படி எழுதுறோம். இது தப்பு, இதுதான் கரெக்ட். ஸோ ஜேல முடியும் போதெல்லாம் ஒன்று டிஜிஇ எழுதணும், இல்லாட்டி ஜிஇ எழுதணும். எப்போ ஜிஇ எழுதணும்னா இந்த மாதிரி ஒலி வருது இல்லையா? ஏஇஐஓயு என்ற ஒலி வருதோ அண்ட் கான்சனன்ட் வரும்போது நீங்க ஜிஇ எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள் கேஜ் என்ற ஒலி கேட்டது, அதனால தான் இந்த ஜிஇ எழுதினேன். ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுதா? இதை தான் நான் இப்போ சென்டென்ஸ்ல எழுதி காமிச்சேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ட்ரேஞ்ச் ஸ்ட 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 ஏ இன்னல முடியுது, அதனால நான் இந்த ஜிஇ எழுத மாட்டேன், இந்த ஜிஇ தான் எழுதுவேன்.
ஓகேங்களா? ஏன்னா இங்க கான்சனன்ட். ஸோ லாங் வவல் சவுண்ட் இல்லாட்டி கான்சனன்ட்ல முடிஞ்சா நீங்க இந்த ஜிஇ எழுதணும். ஷார்ட் வவல்ல முடிஞ்சா நீங்க இந்த ஜிஇ எழுதணும். இப்போ கிளியரா? இதை தான் நான் உங்களுக்கு சென்டென்ஸ்ல காமிச்சு எழுதி காமிச்சேன். ஓகேங்களா? இப்போ இன்னொன்று நம்ம என்ன பார்த்தோம்னா ஓஐ அண்ட் ஓஒய் சென்டென்ஸ்ல பார்த்துருந்தோம். ஸோ எப்போல்லாம் ஆய் சத்தம் ஸ்டார்டிங்லயோ நடுவுலையோ கேட்குதோ இந்த ஆய் எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆயில், ஆய் இப்படி எழுதணும். பாயில், ப ஆயில் பாயில். டாயில், சாயில், காயில். எது என்ன ஆய் சத்தம் நடுவுலையும் ஸ்டார்டிங்லயும் வந்தா இந்த ஆய் எழுதணும். கடைசியா ஆய் சத்தம் வேண்டா. ஃபார் எக்ஸாம்பிள் டாய், சாய். இந்த மாதிரி ஆய் என்ற சத்தம் லாஸ்ட்ல முடிஞ்சா இப்படி ஓவை தான் எழுதணும். சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கு. லைக் ஆயிஸ்டர் எழுதும் போது நம்ம இப்படி தான் எழுதுறோம். ஆயிஸ்டர் இப்படி எழுதுறது இல்லை. ஆயிஸ்டர் இது தப்பு, இதுதான் கரெக்ட். ஸோ எக்ஸப்ஷன்ஸ் இருக்கு. பட் பொது பொதுவாக இதுதான் அதிகமாக ஃபாலோ. இது வந்து ஒரு 4-5 வார்த்தை தான் ஓஒய்ன்றது ஃபர்ஸ்ட்ல வரும். பட் ஜென்ரலாகவே ஓய்ன்ற சத்தம் முடியும் போதெல்லாம் நீங்க இதுதான் என்ன எம்ப்ளாயி எழுதணும்னா எ ம் எம் ப எம் ப ல் எம்பிள் ஆயி இப்படி எழுதணும். இல்ல நம்ம இப்படி எழுதுறதில்ல. எம் ப ல் ஆயி இதுதான் எழுதுவோம். எம்ப்ளாயி. ஸோ இதை தான் லாஸ்ட் கிளாஸை நம்ம பார்த்துருந்தோம். டிஜியும் ஓஐ அண்ட் ஓஒய் பார்த்துருந்தோம். இன்னைக்கு இதே மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சவுண்ட்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஆல் ரைட். எஸ், நான் எஸ் இப்போ கிளியர் ஆயிடுச்சு. சாப்புமல் கண்டா எஸ், எஸ்ன்னு சொல்லிவிட்டீங்கள், ஓகேன்னு சொல்லிவிட்டீங்கள். தேங்க்யூ ஃபார் த ஃபீட்பேக். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் இப்போ எப்போவுமே ஃபானிக்ஸ் கிளாஸில் வந்து நீங்கள் அதுக்கு முன்பே வீடியோ பார்க்கலனா அதை பார்த்துட்டு அடுத்த கிளாஸ்க்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு, ஏன்னா அதோட ஃபாலோ அப் தான் நான் அடுத்த கிளாஸில் எடுப்பேன். ஸோ நீங்கள் இன்கேஸ் மிஸ் பண்ணிட்டீங்க ஒரு வீடியோ பார்க்கறதுனா அந்த வீடியோ யூடியூப்ல இருக்குது. நீங்கள் அதை பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும். இல்லாட்டி இப்படி தான் உங்களுக்கு கன்ஃபியூசிங்காக இருக்கும். பட் நீங்கள் ரிப்பீட் கேட்டால் நான் எப்போவுமே ரிப்பீட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். நோ இஷ்யூஸ் அட் ஆல். யூ கேன் ஆஸ்க் மீ டவுட்ஸ் 100 டைம்ஸ். ஐ வில் கிளாரிஃபை. ஐ எம் ஹியர் டு கிளாரிஃபை. நோ இஷ்யூஸ். ஸோ இன்னைக்கு நம்ம புது சவுண்டு பார்க்கலாம். விச் இஸ் நத்திங் பட், நீங்கள் தமிழில் நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா, 2 விதமான ஊ இருக்கு. ஊ ஊன்று இருக்கு இல்லையா, அதே மாதிரி இங்கிலீஷ்லயும் அந்த மாதிரி ஊன்று இருக்கு. பட் இதுக்கு எதுவும் செட் ஆஃப் ரூல்ஸ் கிடையாது. தட் எப்போ எந்த ஊ உச்சாரிக்கணும். தமிழ்ல எப்படி எப்போ இதை பார்த்தீங்கன்னா நீங்க ஊன்னு சொல்றீங்க, இதை பார்த்தீங்கன்னா ஊன்னு சொல்றீங்க. அது மாதிரி தான் ப்ரொனன்சியேஷன். படிக்கும் போது ஈஸி, உங்களுக்கு படிச்சிடலாம். எழுதும் போதும் ஈஸி தான். படிக்கும் போது எந்த ஊன்றது கேள்வி எப்படி பட்டிருக்குமோ அது மாதிரி நம்ம பண்ண வேண்டியதான். ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் ஷார்ட். இருங்க, ஸ்டார்டிங்ல இருந்து எழுதிடுறேன். இங்க நம்ம ஷார்ட் ஊ உள்ள வேர்ட்ஸ் எழுதுவோம். இங்க ஊ என்ற வேர்ட்ஸ் எழுதுவோம். சரிங்களா? அப்போதான் போர்டில் இடம் பத்தும். ஓகே, ஷால் வி ரைட் நவ்? இப்போ இந்த இடத்துல நீங்க வந்து ஷார்ட் இப்படி பண்ணா ஷார்ட் தானே. ஓ ஓ அப்படி படிக்கணும். இப்போ இதை படிங்க பார்க்கலாம். எப்படி படிப்பீங்க? ப ப உ உ க ப உக் புக். இதை நம்ம இப்படி படிச்சோம்னா ப ஊக்க பூக் ஆயிடும். ஸோ இது புக்கு, இது பூக்கு கிடையாது, புக்கு. ஸோ உக் உ. ஸோ அதே மாதிரி இங்கிலீஷ்ல இப்போ இங்கே பாருங்க, நான் வேர்டு எழுதுனேன். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே எழுதுறேன். இப்போ இது ம் ஊன்னு மூணு. இதை நம்ம இப்படி படிக்கிறது இல்லை இல்லையா. இப்படி படிச்சோம்னா உன்னு முன்னு முன்னுன்னு வரும். இது முன்னு, இது மூணு. ஸோ இதுதான் கரெக்ட், இது தப்பு. ஓகேயா? ஸோ அது மாதிரி நீங்கள் இப்போ சாட் பாக்ஸில் இங்கே வேணால் எழுதுங்க. எதெல்லாம் ஸ்மால் ஓ முதல்ல வேர்ட்ஸ் பார்த்துடலாமா? பார்க்கலாமா? நீங்கள் எழுதுங்க பார்க்கலாம். ஸ்மால் ஓ என்ன வரும்? ட உ க டுக். இப்போ நான் எழுதுறேன், நீங்கள் படிங்க. நீங்களும் சாட் பாக்ஸில் எழுதலாம். எழுதுங்க, இதெல்லாம் படிங்க பார்க்கலாம்.
இங்க எழுதுற வேர்ட்ஸ் எதுவுமே பிஓகே புக்குன்னு மனப்பாடம் பண்ண அவசியம் இல்லை. நீங்க எல்லோரும் கூட்டி கதைக்கலாம். ப உக்க புக், ட உக்க டுக், க உக்க குக். அப்படி யார் வெரி குட் சாப்பு மல்கண்டா லுக்குன்னு சொல்லியிருக்கீங்க. வெரி குட் லுக். இது பாருங்க. வ வ வ வ உட் உட், ஹ உக்க ஹுக், ஸ்ட ஸ்ட உட் ஸ்டுட். ஃபுட். வெரி குட் ஃபுட். ஸோ இது வந்து இந்த ஃபுட் வந்து இங்கேயும் வரும் இங்கேயும் வரும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷில் வந்து ஃபுட்டுன்னு சொல்லுவோம். அமெரிக்கனில் வந்து ஃபூடுன்னு சொல்லுவாங்க. டு யூ வாண்ட் டு ஹேவ் சம் ஃபுட்? அவங்க வந்து இதுதான் சொல்லுவாங்க. நம்ம வந்து இங்கே இது சொல்லுவோம். ஸோ ஆக்சுவல் ப்ரனன்சியேஷன் இதுதான் கரெக்ட். பட் இட்ஸ் ஓகே. இட்ஸ் ஹவு வி டேக் இட் அப். ஃபுட்டு ஃபுட். ஓகே. அடுத்தது சொல்லுங்க பார்க்கலாம். சாப்பு மல்கண்டா வெரி குட். இன்டராக்டிவா இருக்கீங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, இப்படியும் எழுதலாமா? உட் ஃபுட் எழுதலாமா? ரைட். ஸோ நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. இப்போ இந்த பக்கம் சொல்லுங்க பார்க்கலாம். குட் வெரி குட். குட் வெரி குட். வெரி குட். ஸோ இந்த பக்கம் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ ஊ என்ற சொல்லுங்க பார்க்கலாம். என்னெல்லாம் வேர்ட்ஸ் எல்லாம் ஊன்ற வேர்ட்ஸ் இந்த பக்கம். இதை படிக்கிறீங்களா? இதை படிக்க முடியுதா எல்லோரும்? ஸ்ப ஊன ஸ்பூன். ஊட மூடு. வெரி குட் மூடு. அடுத்தது என்ன படிக்கலாம்? நான் எழுதட்டுமா? நீங்க படிக்கிறீங்களா? இல்ல நான் டிக்டேஷன் வேர்ட்ஸ் கொடுக்கட்டுமா? நீங்க எழுதுறீங்களா? பூஸ்ட். ப ஊஸ்ட். எத்தனை ஒலி கேக்குது? ப ஊஸ்ட். மொத்தம் 4 ஒலி கேக்குது. ஆனா நீங்க 5 லெட்டர் எழுதணும். எழுதிட்டீங்களா எல்லாரும்? பூஸ்ட் எப்படி எழுதுனீங்க எல்லாரும்? எழுதி காமிங்க பார்க்கலாம். ப ப ஊ ஊ ஸ் பூஸ்ட். பூஸ்ட். வேற எழுதுங்க பார்க்கலாம். தொடப்பம் இருக்கு இல்லையா? வெரி குட். சூன்னு எழுதிட்டீங்க. வெரி குட் சாப்பு மல்கண்டா சூன். இப்போ தொடப்பத்துக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? பெருக்கிறோம் இல்லையா நம்ம? தொடப்பம். அதை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? அதை எழுதுங்க பார்க்கலாம். அது எங்க வரும்? இதா இங்க வருமா இங்க வருமா? ஷார்ட்டா லாங்கா? எழுதுங்க பார்க்கலாம். அது தொடப்பத்தை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட்? பெருக்கிறோம் இல்லையா? வீடெல்லாம் கூட்டுறோம் இல்லையா? அதை என்ன சொல்லுவோம்? நான் சொல்லட்டுமா? நீங்க எழுதுறீங்களா? ப்ரூம். ப்ரூம் எழுதுங்க பக்கம். ப ர் ஊம். ப்ரூம். ப ர் ஊம். ப்ரூம். இந்த ப்ரூம்லயே ரூமும் இருக்கு பாருங்க. ரூஃப். ப ர் ஊம் ப்ரூம். ர் ஊம் ரூம். ர் ஊஃப் ரூஃப். வெரி குட் சாப்புமல் கண்டா ப்ரூம்னு எழுதி விட்டீங்கள். வேற என்ன வேர்ட்ஸ் எழுதலாம்? நம்ம எல்லாருக்குமே டிவியில ஒன்று பார்க்க பிடிக்குமே, சின்ன பசங்களுக்கு எல்லாம் ரொம்ப பார்க்க பிடிக்குமே, அது என்னது? அது எழுதுங்க. டிவியில பார்க்க பிடிக்குமே. வெரி குட் ஜூம். இப்போ நம்ம எல்லோரும் ஜூம்ல தானே சந்திச்சுட்டு இருக்கோம். ஜூம். டிவியில நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒன்று ரொம்ப பார்க்க பிடிக்கும். பெரியவங்களுக்கும் பிடிக்கும், சின்னவங்களுக்கும் பிடிக்கும் அது. அது என்னது? என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லட்டுமா? இப்போ நீங்க எல்லாம் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க? அது கூட ஊல தான் ஆரம்பிக்கும். நீங்க எல்லாரும் எங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? ஸ்க ஸ்க. இப்போ இந்த சிஹெச்ன்றது க சத்தம் போடுது. ஸ்க ஊல ஸ்கூல். கார்ட்டூன் எழுதுங்க பார்க்கலாம். கார்ட்டூன் எழுதுங்க பார்க்கலாம். நம்ம எல்லோருக்கும் கார்ட்டூன் பார்க்க பிடிக்கும் தானே? கார்ட்டூன். வெரி குட் சூப்பர்வா எழுதிட்டீங்க. க ஆர் கார். ட ட ஊன் டூன். எல்லோரும் கூட்டி எழுதிறீங்க இல்லையா? யாருமே CARTON டூன் அப்படி எழுதலை தானே? எல்லோரும் கூட்டி படிக்கிறீங்க தானே? எஸ், நான் எஸ்ன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே. ரைட். பூட்டு கூட எழுதலாம். டூல் கூட எழுதலாம். கூலு கூட எழுதலாம். ஃபூல் எழுதலாம். எல்லோரும் கூட்டி படி. எஸ் வெரி குட். ஸ்டூல்னு எழுதிட்டீங்க சாப்பு மல்கண்டா. ஊலு ஸ்டூல். டூலு கூலு ஃபூலு. நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. இப்போ நம்ம ஆக்டிவிட்டி மூலியமா படிக்கலாமா? எல்லோரும் கூட்டி படிக்கிறீங்களா? இப்போ போர்டில் எழுதுனதெல்லாம் நம்ம ஆக்டிவிட்டி மூலியமா படிக்கலாம். நீங்கள் கூட்டி படிங்கள். ஓகே. இப்போ நான் வந்து உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். ஒன்று ஒன்றுத்தையும் எல்லாரும் கூட்டி கதைக்கணும். ஓகே. யாருமே FOLL ஃபூல் அப்படி படிக்க கூடாது. ஓகே.
இதை என்னவா? எந்த ஊ எழுதுவீங்க? இங்க எந்த ஊ எழுதுவீங்க? இப்படி எழுதும் போது நீங்க இப்படி இப்படி எழுதிக்கோங்க. இங்க பெருசு லைன் போட்டா இத ஊ என்று தமிழ்ல எப்படி நம்ம ஊ என்று கதைக்கு பெரிய ஊ அப்படி. ஓகேயா? ஊ அப்படின்னு தான் நம்ம இதை படிக்கிறோம். ஊனா மூன். ஸோ பெரிய படிக்கும் போது ஒரு லைன் எழுதிக்கோங்க எல்லாரும். ஓகே, ஸோ யூ வில் நாட் டூ எனி மிஸ்டேக் இன் ரீடிங். படிச்சீங்களா எல்லாரும்? இப்ப இத படிங்க பார்க்கலாம். இதை எப்படி படிப்பீங்க? இது எந்த ஊ? அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இத வந்து இது இந்த ஊ. ஓகேயா? இது ஷார்ட் வவல். அதனால அது இப்படி சிம்பிள் போடுங்க. ப புக் புக். ஸோ தமிழ்ல சொல்ல போனா இது வெறும்னே இந்த ஊ தான். ஓகேயா? பெரிய ஊ கிடையாது. ப புக் புக். ஓகேயா? ஸோ ஐடென்டிஃபை பண்ணுங்க அது எந்த ஊன்னு. மிஸ் நாங்கள் எப்படி மிஸ் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் படிக்கும் போது இப்போ இதை க ஊ க கூக்குன்னு படிச்சு பாருங்க. க உக்க குக்குன்னு படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு எது வந்து உச்சாரணம் கரெக்டாக இருக்கோ அதுதான் அது. ஸோ இது வந்து எனக்கு இதுதான் கரெக்டாக இருக்கு. கூக்கு சொல்றது இல்லை, நம்ம குக்குன்னு தான் சொல்றோம். ஸோ இது ஷார்ட் வவல். க உக்கு குக். ஓகேயா? ஸோ நீங்கள் வந்து ஷார்ட் வவலாக இருந்தால் சேட் பாக்ஸில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. லாங் வவலாக இருந்தால் எல்லுன்னு டைப் பண்ணுங்க. சரியா? அப்போ எனக்கு புரிஞ்சிடும் உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக படிச்சீங்களா இல்லையான்னு. இப்போ இது வந்து எஸ்ஸா எல்லா? இதில் என்ன உச்சாரணம் வரும்? எஸ்ஸா எல்லா? ஷார்ட் வவல்னா எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. லாங் வவல்னா எல்லுன்னு டைப் பண்ணுங்க. வெரி குட். டைப் பண்ணிட்டீங்க. சாப்புமல் கண்டா எல்லுன்னு டைப் பண்ணிட்டீங்க. வெரி குட், கரெக்ட். இதை வந்து ப ஊமா ப்ரூம் எல்லுன்னு லாங் வவல் தான் நம்ம உச்சாரிக்கணும். ஷார்ட் வவலா உச்சாரிச்சா எப்படி வருது? அதுவும் படிக்க வரும். ப உம் ப்ரும் ப்ரும்னு வரும். தப்பா வரும். இது என்ன ஊ? ஷார்ட்டா லாங்கா எஸ்ஸா எல்லா? வெரி குட். இது வந்து ஷார்ட் வவல். வெரி குட் சொல்லிட்டீங்க. ஸ்ன்னு. எஸ் லுக் லூக்கு கிடையாது இது. இது வந்து லுக். ஓகே, வெரி குட் சாப்பு மல்கண்டா. இது என்னது? எல்லா எஸ்ஸா? என்னவா படிப்பீங்க? ஸ்ப ஊன். லாங் வவல். வெரி குட், வெரி குட். ஸோ இது வந்து ஸ்பூன். வெரி குட். அடுத்தது பார்க்கலாமா? ஓகே, இது என்னவா படிப்பீங்க? ஷார்ட்டா லாங்கா? ஷார்ட். ஃபுட். இது வந்து ஃபூட் கிடையாது, ஃபுட். இது என்னது? ஊல் கிடையாது, உல். உல். இது என்னது? ஷார்ட்டா லாங்கா? எல்லோரும் கூட்டி படிக்க வருதா? இது வந்து லாங். ஊட்ட ஷூட். லாங் ஊ தான் படிக்கணும். ஷார்ட்டா படிச்சோம்னா இங்க பாருங்க டயக்ராஃப் வந்திருக்கு. சிஎஸ்ஹெச்ன்றது ஒரு டயக்ராஃப். டபுள் ஓ. ஷுட்டு கிடையாது, ஷூட். இது என்னது? இந்த வார்த்தை நீங்க படிக்க தெரியலனாலும் கூட்டி படிக்க முடியும். ரக் ஊன். லாங். வெரி குட். லாங்னு சொல்லிவிட்டீங்க. ரக்கூன். ரக்கூன். வெரி குட். ஸோ நம்ம எல்லோரும் எல்லா வார்த்தையும் படிச்சிட்டோம். வெரி குட். சூப்பர்வா எல்லோரும் படிச்சிருக்கீங்க. ஷார்ட் வவலா லாங் வவலான்னு இன்னொரு ஆக்டிவிட்டியும் டபுள் ஓல பார்த்துட்டு நம்ம அடுத்த ரூலுக்கு போகலாம். ஸோ இந்த பாக்ஸஸில் வந்து அந்த ஊ வேர்ட்ஸ் ஒளிஞ்சிருக்கு. எந்த நம்பர் ஃபர்ஸ்ட் பிரிக்கலாம்? நம்பர் 9 போகலாமா? ஆ, இது என்ன? ஷார்ட்டா லாங்கா? அதே மாதிரி ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஷார்ட்டா லாங்கா? எஸ்ஸா எல்லா? இதை வந்து லாங் படிச்சோன்னா ஊட கூட் ஆயிடும். ஸோ நம்ம இதை வந்து குட் ஷார்ட் தான் படிப்போம். வெரி குட் சாப்புமல் கண்டா. எஸ், சூப்பர்பா ஆன்சர் பண்றீங்க. அடுத்ததாக பாருங்க. ஊனா மூன். லாங். வெரி குட். இது என்னது? ஷார்ட். வெரி குட். புக் புக். இது என்னது? கூக்கு கிடையாது, குக். குக் குக்.
ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா இது இது என்னன்னு சொல்லுங்க. இதை கூட்டி படிங்க எல்லோரும். எல்லோரும் கூட்டி படிச்சீங்களா? ரெண்டு கான்சனன்ட் வருது. உட், ஸ்டுட். ஸ்டூடு நம்ம சொல்றது இல்ல. ஸ்டுட் தான் சொல்றோம். ஸ்டாண்ட், ஸ்டுட். ஓகே, பாஸ்ட் டென்ஸ் ஆஃப் ஸ்டாண்ட் இஸ் ஸ்டுட். வெரி குட், வெரி குட். எக்ஸலண்டா ஆன்சர் பண்றீங்க சாப்பு மல்கண்டா. இது என்னது? வார்த்தைகளும் எழுதிக்கோங்க. ஏன்னா சிலதெல்லாம் நான் போர்டில், இப்போ இதெல்லாம் நான் எழுதல. ஸ்டூல, ஸ்டூல். இது வந்து ஸ்டூல்னு நம்ம படிக்கிறது இல்ல. ஸ்டூல், லாங் வவல். கரெக்டா சொல்லிவிட்டீங்கள். ஸ்டூல். ஓகேங்களா? டூல் நம்ம பார்த்தோம். டூலுக்கு பக்கத்துல ஸ்டூல். இது என்னது? ஸ்பூன், லாங் வவல். வெரி குட். ஃபாஸ்ட் ஃபாஸ்டா ஆன்சர் பண்றீங்க. இப்போ உங்களுக்கு தரவு ஆயிடுச்சு. இது என்னது? ஸ், ஊ, ஜூ. நம்ம ஜூ சொல்ற ஜூ. வெரி குட், வெரி குட். என்னது? லாங் வவல். ரூம். வெரி குட். வண்டர்ஃபுல்லா ஆன்சர் பண்ணியிருக்கீங்க எல்லாமே. சாப்பு மல்கண்டா, ஸோ ஹாப்பி தட் யூ ஆர் ஏபிள் டு ஆன்சர் த கொஸ்டின்ஸ். வெரி குட். இது வந்து ரெண்டும் சொல்லலாம். ஆக்சுவலா ஃபுட் சொல்றது இன்னும் பெட்டர் ப்ரனன்சியேஷன். டிட் யூ ஹாவ் யோர் ஃபுட்? ஓகே, ரைட். இது என்னது? ஷார்ட் வவல். உட், உட். வூடுன்னு நம்ம சொல்றது இல்ல. வுட், வுட். ஸோ உங்க எல்லாருக்குமே இதுவும் ஸ்விம்மிங் பூல். பூல், பூல் இல்ல, பூல். ஸ்விம்மிங் பூல். ரைட். ஃபுட், ஷார்ட் வவல். உட், ஃபுட். வண்டர்ஃபுல், வண்டர்ஃபுல். ஸோ கொஞ்சம் தான் இருக்கு. ஹ, ஹுக்கு, ஹூக்கு கிடையாது. ஹுக், ஹுக். என்னது? ஹுடி போடுவோம் இல்லையா, அந்த ஹுட். பாம்பு படம் எடுக்கிறது கூட ஹுட்ன்னு வாங்க. ஹுட், ஷார்ட் வவல். வுட் மாதிரி அதுவும் ஹுட். லாஸ்ட் ஒன் 19 நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ரக்கூன். ஊ. சிக்ஸ்த் ஒன். ஊல் கிடையாது. உல். ஷார்ட், ஷார்ட். 13 நம்பர்ல என்னன்னு பார்ப்போமா? ரூஃப், ரூஃப். வீட்டுக்கு மேலே இந்த இடம் பேர் தான் ரூஃப். ரூஃப். ஸோ நீங்கள் எல்லா ஆன்சர்ஸும் வேணா எழுதிக்கோங்க. நான் 2 minutes வெயிட் பண்ணுறேன். உங்கள் எல்லோருக்கும் எதாவது எழுதணும்னா எழுதிட்டு நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணணும்னா, நீங்கள் மேலே எழுதும் போது இந்த மாதிரி அனோட்டேட் பண்ணி எழுதுங்க. ரூம், ஊ, லாங் வவல். ஜூ, லாங் வவல். வுட்டு. இப்படி எழுதிக்கோங்க. சாரி, பெருசா போயிடுச்சு. இப்படி, இப்படி. ஓகே. அது மாதிரி நீங்க ஸ்டூட் இல்ல, ஸ்டுட். ஸ்டுட். ஓகே, ஸ்டுட். குட். ஸோ ஷார்ட்டாக இருந்தால் ஒரு யூ மாதிரி போட்டுக்கோங்க சிம்பிள், ஷார்ட் வவல். லாங்காக இருந்தால் இந்த மூணு மாதிரி லாங்காக இருந்தால் இப்படி லைன் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு கன்ஃபியூசிங்கே வராது. இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு அப்புறம் போக போக நீங்களே பார்த்தா எங்கே ஷார்ட் படிக்கணும், எங்கே லாங் படிக்கணும் உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும். ஸோ உங்கள் எல்லோருக்கும் ஊயின்ற கான்செப்ட் ரொம்ப நல்லபடி புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். எஸ், கேன் ஐ கோ டு த நெக்ஸ்ட் கான்செப்ட்? இன்னைக்கு நம்ம வேற ஒன்று கூட படிக்க போகிறோம். அதனால நம்ம அதுக்கு போகலாமா? ஸோ நான் வாபஸ் போர்டுக்கு வர. சாப்பு மல்கண்டா, வண்டர்ஃபுல்லா நீங்க ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. ஸோ நான் இன்னைக்கு இன்னொரு கான்செப்ட் படிக்க போறோம் நம்ம. லெட்ஸ் டூ தட். ஓகே. ஸோ நீங்க டிஹெச், டிஹெச்க்கும் ரெண்டு சவுண்ட் இருக்கு. என்ன சவுண்ட் இருக்கு? டிஹெச்க்கு வந்து ரெண்டு சவுண்ட் இருக்கு. இப்போ டிஹெச்ல வந்து நம்ம தமிழ்ல எல்லாத்துக்குமே த தான் இருக்கு. த அண்ட் த அப்படின்னு ஹிந்தியில தான் இருக்கு. அதனால நான் இங்க ஹிந்தியில எழுதி காமிக்கிறேன். ஒன்னு த, இன்னொன்னு த. உங்களுக்கு தமிழ்ல அதுக்கு இருந்தா எனக்கு எழுதி போடுங்க. எனக்கு வந்து தமிழ்ல த மட்டும்தான் தெரியும். த எப்படி எழுதணும்னு தெரியல எனக்கு. ஓகேங்களா? த. இந்த தமிழ்ல த, த. அப்ப கூட இது த, இது த. த அண்ட் த இப்படிதான் உச்சாரணம் வரும். ஸோ ஹிந்தியில கரெக்டா வேர்டு இருக்கிறதுனால நான் ஹிந்தியில எழுதியிருக்கேன். தமிழ்ல இது எல்லாத்துக்குமே இப்படி த தான் வரும். கரெக்டா?
உங்களுக்கு ஏதாவது தமிழ்ல தெரிஞ்சுதுன்னா எனக்கு சொல்லுங்க. நான் கண்டிப்பா அதுக்கேத்த மாதிரி நான் இது பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம வந்து த அப்படின்னா இங்க பாருங்க இப்படி தென் இதுவும் வந்து ஒரு டயக்ராஃப் ரெண்டு லெட்டர்ஸ் சேர்ந்து ஒரு சத்தம் கொடுத்தா அதுக்கு பெயர் தான் டயக்ராஃப். நம்ம முன்னே பார்த்துருக்கோம். எஸ்ஹெச் சிஹெச் எல்லாம் முன்னே பார்த்துருக்கோம். த என்ன தென். வேற என்ன எல்லாம் எழுதலாம்? த சத்தம் வரணும், இந்த த சத்தம் வரக்கூடாது. த எப்படின்னா இங்க பாருங்க தின். த த த. இதை நம்ம தன்னு படிச்சோம்னா த இன்ன தின்னு வந்துரும். இது தின்னு கிடையாது, இது வந்து இந்த th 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 in thin. ஸோ டிஹெச் வந்து ரெண்டு சத்தம் கொடுக்கும், ஒன்று த அண்ட் ஒன்று த. ஓகேங்களா? ஸோ டூ சவுண்ட்ஸ் டிஹெச் மேக்ஸ், ஒன் இஸ் த அண்ட் ஒன் இஸ் த. ஸோ ரைட் டவுன் இன் த chat பாக்ஸ் when will it make the and when will it make the. So shall I give you more examples? Yes? Right. So let's do that. So over here, if you want to say them, when you want to say them, them. So th made over here the sound, right? Okay. Next, can we go to the next? Yes, நீங்க examples கொடுக்கறதா இருந்தா கொடுங்க. Right? கொடுக்குறீங்களா? நானே எழுதட்டுமா? chat பாக்ஸ்ல ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. ஒரு நிமிஷம். ரிப்பீட்னு சொல்லியிருக்கீங்க சாப்புமல் கண்டா. எஸ். டிஹெச் வந்து ஒரு டயக்ராஃப். ரெண்டு லெட்டர் சேர்ந்து ஒரு சத்தம் கொடுத்தா நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம்ல, எஸ்ஹெச் சிஹெச் இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? இது மாதிரி ரெண்டு லெட்டர் சேர்ந்து ஒரு சவுண்டு கொடுக்கும் போதெல்லாம் அதுக்கு பேர் தான் டயக்ராஃப்னு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், எஸ்ஹெச் அண்ட் சிஹெச் எல்லாம். அதே மாதிரி டிஹெச்ன்ற காம்பினேஷனை ரெண்டு சவுண்டு கொடுக்கும், ஒன்று த ஒன்று த. தமிழ்ல அது வெறுமனே த தான் இருக்கு. த எப்படி எழுதணும் எனக்கு தமிழ்ல தெரியல. அதே மாதிரி த எப்படி எழுதணும்னு தமிழ்ல எனக்கு தெரியல. அதனால ஹிந்தியில எழுதி காமிக்கிறேன். இது த, இது த. இல்லாட்டி சவுண்டை நல்லா இன்னொரு வாட்டி உச்சாரணம் பண்ண மைக்கு கீழே பக்கத்துல வச்சுட்டு நீங்க கேளுங்க. தென் சொல்லும் போது த த சத்தம் வருது. தின் சொல்லும் போது த த த சத்தம் வருது. ஸோ வித்தியாசம் புரிஞ்சுதுங்க உங்களுக்கு சத்தம்க்கு? தென் அண்ட் தின். தின் சொல்லும் போது உங்க நாக்கு வெளியே வரும், தின். தென் சொல்லும் போது நாக்கு உள்ள போகும், அது வந்து திக்கான சத்தமா வரும், தென் தெம். ஓகேங்களா? ஸோ இப்போ புரிஞ்சுதுன்னா கிளியர்னு டைப் பண்ணுங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க. ன் ஆர் நார் தென் நார்தென் த த நார்தென். இங்க பாத்தீங்கன்னா நார்த் த். இந்த th இது வந்து இந்த த சத்தம் வருது, இங்க வந்து இந்த த சத்தம் வருது. கிளியரா? நார்தென் சதன் அப்படியெல்லாம் சொல்லும் போது த த த சத்தம் வருது. இங்க வந்து சவுத் சவுத் இந்த த வருது. ஸோ இது பார்க்கும் போது ஒரு ஒரு படிக்கும் போது ஒன்று த படிக்கணும் இல்லை த படிக்கணும். பட் எழுதும் போது ஈஸி. டிக்டேஷன் வேர்ட்ஸ் கொடுக்கும் போது த சத்தம் வந்தாலும் சரி த சத்தம் வந்தாலும் சரி டிஹெச் தான் நீங்க எழுதணும். ஓகேங்களா? ரைட். இப்போ இன்னொரு வேர்டு கொடுக்கணும், ஸ்மூதர். ஸ்ம ஸ்ம ஊ ஊதர் த த த ஸ்மூதர். இங்க ஸ்மூத் த் த் ஸ் உ உ. இங்க பாருங்க அந்த ஊ ஊ வந்துச்சு இல்லையா? ஸ்மூத் ஊத். ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஒலி இருக்கு. பட் 1 2 3 4 5 6 6 லெட்டர்ஸ் எழுதுறோம், பட் 4 சவுண்ட்ஸ் எழுதுறோம். ஓகேங்களா? ஸோ நீங்க இதை மனப்பாடம் பண்றதா இருந்தா SMOOTHன்னு மனப்பாடம் பண்ணுவீங்க. பட் ஃபானிக்ஸ் தெரிஞ்சா உங்களுக்கு அழகாக கூட்டி எழுத முடியும். உங்களுக்கு ஸ் ம் ஊ த் ஸ்மூத். நாலு ஒலி, அந்த நாலு ஒலி கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அழகா ஸ்பெல்லிங்கை மெமரைஸ் பண்ணாமலே உங்களால அதை எழுத முடியும். எழுத முடியும் தானே? எஸ் எஸ் எஸ். இப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, நீங்க எழுதுறீங்க 6th 7th, இது 6th, 6th.
seventh, seventh, sixth, seventh, b, ooth, booth, t, ooth, tooth. இங்க பாருங்க fifth, வேற என்ன எழுதலாம்? thorn. ஓகே, ஸோ நிறைய வேர்ட்ஸ் கொடுத்துட்டேன் உங்களுக்கு. இங்கேயும் தின்னும் எழுதலாம், திக்கும் எழுதலாம். கரெக்ட். திக், த, இக், திக், த, இக், திக். ஸோ ஃபோனிக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து நிறைய கண்டுபிடிச்சது என்னன்னா, மோஸ்டா இந்த மாதிரி ஈல முடியும் போது எல்லாமே உங்களுக்கு இந்த தி ஈ வரும் போதெல்லாம், தக்கு முன்னாடி ஈ வரும் போதெல்லாம் அது தன்ற சத்தம் சொல்லுதுன்ற கண்டுபிடிச்சிருக்காங்க. அஃப்கோர்ஸ் எக்ஸெப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஏன்னா இங்க பார்த்தீங்கன்னா ஈயே கிடையாது, இங்கேயும் ஈ கிடையாது, இங்கேயும் ஈ கிடையாது. பட் இந்த மாதிரி அப்படின்றது, ஐ மீன் இந்த தக்கு அப்புறம் ஈ வந்தாலே அது வந்து தன்னு உச்சாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃபானிக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ். பட் எக்ஸெப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஓகேங்களா, புரியுதுங்களா? த வந்து இந்த பக்கம் பார்க்கக்கூடாது. த அப்புறம் ஈ வந்தாலே இதை தன்னு உச்சாரணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எக்ஸ்பர்ட்ஸ். ஸோ பட் எக்ஸெப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இப்போ நம்ம ஆக்டிவிட்டி மூலியமா பார்த்துடலாமா? எஸ். இப்போ டிஹெச்ன்றது கூட புரிஞ்சது இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்? நம்ம we saw ஊ அண்ட் ஊ, தட் இஸ் லாங், ஷார்ட் அண்ட் லாங். அதே மாதிரி டிஹெச்ல ரெண்டு இருக்கு சவுண்டு, ஒன்று த சொல்லும், ஒன்று த சொல்லும். ஓகேங்களா? இது தமிழ்ல இருக்கிறதுனால இது உ, இது உ. ஓகே, எஸ்ன்னு சொல்லிட்டீங்க சாப்பு மல்கண்டா. ஸோ நம்ம இது போர்டில் நம்ம இப்போ ஆக்டிவிட்டி மூலயமா நம்ம இந்த டிஹெச் கான்செப்டை இன்னும் பெட்டராக இன்னும் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிக்கலாம். சரியா? நிறைய ஃப்ளாஷ் கார்ட்ஸ் இருக்கு, நம்ம அதை கூட்டி கூட்டி படிக்கணும். இப்போ இது வந்து படிப்பீங்களா, படிப்பீங்களா? ஸோ நீங்க தனா டீன் டைப் பண்ணுங்க, தனா டீன் டைப் பண்ணுங்க. ஓகேங்களா? தனா டீன் டைப் பண்ணுங்க, தனா டீன் டைப் பண்ணுங்க. தம்பு படிப்பீங்களா இல்ல தம்மு படிப்பீங்களா? எஸ், டி தான் கரெக்டு. ஏன்னா நம்ம இதை வந்து த த த அம்பு, தம்பு. ஆக்சுவலி தம்புல வந்து பி சைலண்ட், இதை தம்னு தான் படிக்கணும். பியை வந்து உச்சாரிக்க கூடாது. சைலண்ட் வேர்ட்ஸும் நம்ம கூடிய சீக்கிரம் பார்ப்போம். இது திங்கா, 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 திங்கா. கண்டிப்பாக டி கரெக்ட். டீன்னு சொல்லிட்டீங்க. திங்க் தான் நம்ம இதை சொல்றோம், த த த தான் சொல்றோம், திங்க்னு சொல்றது இல்லை. இது என்னது? ஃப, இன்னஸ், தின், சின், தின். டீ தான் இதோடையும் கரெக்டான ஆன்சர். சாப்பு மல்கண்டா, வண்டர்ஃபுல் ஆன்சர் பண்றீங்க. வெரி குட், தேங்க்யூ ஸோ மச். இது என்னது? மாத ஆ மாத், th ஆ th. சாட் பாக்ஸ்ல வெரி குட். th th. இதுவும் டீ தான் டைப்ஸ் பண்ணிடு. சொல்லுங்க. ப, ஆத். நீங்க நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா இதை ஐ டோன்ட் நோ மை பேத், பேத் அப்படிதான் சொல்லுவாங்க. பாத்துன்னு கூட சொல்ல மாட்டாங்க, பேத். பிகாஸ் இந்த ஏவோட சவுண்ட் வந்து அ, ஆத், பேத். வாட் பாத் யூ டேக் இட் மேட்டர்ஸ் அ லாட். பேத் அப்படிதான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. இதுவும் டீ தான். இப்போ நான் இது போர்டில் எழுதி காமிச்சிட்டேன். ந ஆர் டீ தான் எழுதணும், அதாவது டீயோட ப்ரொனன்சியேஷன் th. இது கூட பாருங்க, நம்ம இங்க வந்து இந்தியன் ப்ரொனன்சியேஷன் வந்து பாத், பாத்ன்னு சொல்லுவாங்க. பட் அவங்க என்ன சொன்னாங்க? பேத், பேத். டிட் யூ ஹாவ் அ பேத்? அப்படிதான் கேட்பாங்க. ஸோ வெரி குட், டீன்னு சொல்லிட்டீங்க. இது பாருங்க, இதோ நம்ம தேங்க் அப்படி சொல்றது இல்ல, தேங்க், நோட்டீஸ் பண்ணீங்கன்னா டிஹெச்ன்றது த என்ற ப்ரொனன்சியேஷன் அதிகமாக வரும். நம்ம தெம், தென், அந்த தட்டு அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் தான் த சவுண்டு வரும். தேங்க்யூ அவங்க சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா அதை தேங்க்யூ சொல்ல மாட்டாங்க, தேங்க்யூ ச, அந்த நாக்கு வெளியே வரும். தேங்க்யூ, தேங்க்யூ.
தேர்ட். தேர்டு நம்ம சொல்றது இல்ல, சொல்றது இல்ல, டி தான் சொல்லுவோம். தேர்ட். தேர்ட் எல்லோருக்கும் கூட்டி படிக்க வருதா? த்ரீ கிடையாது, அது இ டபுள் ஈன்னு படிக்கிறோம். த்ரீ. த்ரீ. வண்டர்ஃபுல், எல்லாம் சூப்பரா ஆன்சர் பண்றீங்க. வெரி குட். இது பாருங்க, இப்ப இத சொல்லுங்க கரெக்டா என்னது, அது டியா டியா? ஆன்சர்ஸ் செக் பண்றேன். ஆ, வெரி குட், சூப்பர்பா சொல்லிட்டீங்க. டீன்றது எஸ். இது தன்றதா சத்தம் கூடும். த ஆட் தட். நம்ம தட்டுன்னு சொல்றது இல்ல, தட். த சவுண்ட் வெளி. வெரி குட், எக்ஸலண்ட். இது பாருங்க, திருப்பி என்ன வருது, டியா டியா? நம்ம தெம்ன்னு சொல்றது இல்ல, தெம்ன்னு சொல்றோம். த த தெம். தெம். வெரி குட், டீன் தான் வருது. இதுவும் பாருங்க, திஸ். த த த திஸ். வேர்ட்ஸ் எழுதிக்கிறதா இருந்தா எழுதிக்கோங்க, நான் வெயிட் பண்றேன். ஸோ திஸ் ஒன் ஆல்சோ தீஸ். த சத்தம் கொடுக்குது. திஸ், திஸ், தீஸ், தெம், தட். நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி திஸ், தெம், தட் எல்லாம் தான் த வேர்ட்ஸ் வரும். மற்ற எல்லாமே த வேர்ட்ஸ் தான் வரும். இப்ப இதை சொல்லுங்க சாப்பு மல்கண்டா, இது என்ன வரும்? தவா, தவா, டீயா, டியா? தேர். த. வெரி குட், வெரி குட். தேர் தான் சொல்லணும். ஓகே, இது படிங்க. தவா, தவா. எல்லோரும் கூட்டி படிங்க. சிஎல்ஓ அப்படி டிஹெச் அப்படி படிக்க கூடாது. எப்படி படிக்கணும்? க ல் க்ள க்ள ஆ க்ளா க்ளா த் த் கிளாத். கிளாத். த சொல்றது இல்ல, கிளாத். த் த் த். இது பாருங்க, இது வந்து தென்னு படிக்கிறதுல நம்ம என்ன படிக்கிறோம்? த த தன்னு தென்னு. இது டி, அந்த டி த சவுண்ட் தான் வரும். தென். வாட் இஸ் திஸ்? த த த எம். தெம். த எம். தெம். அடுத்தது படிங்க. நிறைய வேர்ட்ஸ் கொடுக்குறேன், எழுதுறதா தான் எழுதிக்கோங்க. த ஆன், தேன். ஸோ நம்ம போர்டில் எழுதாதது இந்த தேனு, அதெல்லாமே தென்னு, அதெல்லாமே நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ கார்ட்ஸில் காமிக்கிறேன், படித்து கூட்டி எழுதிக்கோங்க. இது பாருங்க, த த தன்னு நம்ம சொல்றது இல்ல, த த. இது பாருங்க என்ன வரும்? தவா, தவா. வெரி குட். இது வந்து த த இக் திக். த திக்குன்னு நம்ம படிக்கிறது இல்ல, அப்புறம் தக்கு திக்கு ஆயிடும். இது திக்கு இல்ல, இது திக்கு. திக் திக். த லாஸ்ட் ஒன், தீஃபா, தீஃபா. த த. நீங்க சொல்லும் போதே உங்க நாக்கு வெளியே வந்தா அது வந்து அந்த சாஃப்ட் சவுண்ட். த த த. ஓகேங்களா? த தீஃப், தீஃப். ஆல் ரைட். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு இந்த கான்செப்ட், இந்த த என்ற கான்செப்ட் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு ஆக்டிவிட்டியும் வச்சுருந்தேன், பட் ஆனால் நம்மளுக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஹார்ட் சவுண்ட் அண்ட் சாஃப்ட் சவுண்டு கூட இதை பெயர் சொல்லுவாங்க. இது வந்து ஹார்ட் சவுண்ட். த என்றது ஹார்ட் சவுண்ட். இது வந்து சாஃப்ட் சவுண்டுன்னு கூட சொல்லுவாங்க. த த த. ஸோ உங்களுக்கு ஹார்ட் சவுண்டா சாஃப்ட் சவுண்டான்றது ஒரு ஒரு உச்சாரணம்ல உங்களுக்கு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களால் படிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எல்லோருக்கும் இன்னைக்கு உள்ள கான்செப்டை நல்லாவே புரிஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் டீன் கேளுங்க பார்க்கலாம். எஸ் சாப்பு மல்கண்டா, ஏதாவது டவுட் இருக்கா? கிளியர்னா சீன் டைப் பண்ணுங்க. உங்களுக்கு செஷன் இன்னைக்கு பிடிச்சிருந்ததா? எல்லோரும் கான்செப்ட் கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம ரீகேப் பண்ணது டிஜிஇ அண்ட் ஜிஇ பார்த்தோம், ஓஐ அண்ட் ஓவை பார்த்தோம், டபுள் ஓ அண்ட் ஊ பார்த்தோம், அண்ட் வி saw TH and another TH, right? This is O and this one is O, and this one is we saw the and the, because தமிழ்ல த தான் இருக்கு. ஸோ அதனால நான் ஹிந்திலையும் உங்களுக்கு சவுண்டுக்காக சொல்லி கொடுத்துருந்தேன்.
ஸோ நான் நம்புறேன் இன்னைக்கு கிளாஸ் உங்க எல்லோருக்கும் நல்லபடி புரிஞ்சிருக்கும். ஸோ இன்னைக்கு அவ்வளோதான். அடுத்த கிளாஸ்ல இன்னும் ரூல்ஸு கிராமர் அடுத்த கிளாஸ்ல கண்டிப்பா நான் உங்களுக்கு கிராமர் சொல்லி கொடுக்க போறேன். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு அவ்வளோதான், என் கிளாஸை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். தேங்க்யூ சார்.